जानकी कांत स्मरणं जय जय राम राम श्री राम जय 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 राम जानकी कांत स्मरणं जय राम राम शुक्लाम्बरधरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये दोर्भिर्युक्ता चतुर्भिस्फटिकमणिमयी मोक्षमालां दधाना हस्तेनैकेन पद्मं सितमपि च शुकं पुस्तकं चापरेण वासाकुन्देन्दुशङ्खस्फटिकमणिनिभा वासमाना समाना सा मे वाग्देवतेयं निवसतु वदने सर्वथा सुप्रसन्ना कूजन्तं राम रामेति मधुरं मधुराक्षरम् आरुह्य कविता शाखां वंदे वाल्मीकिकोकिलं वाल्मीकेर्मुनिसिंहस्य कविता वनचारिणः शृण्वन् रामकथानातं कोणयाति पराङ्गतिं यः पिबन् सततं रामचरितामृतसागरम् अतृप्तस्तं मुनिं वन्दे प्राचेतसमकल्मषं गोष्पतीकृतवाराशं मशकीकृतराक्षसं रामायण महामानारत्नं वन्दे नीलात्मजम् अञ्जनानन्दनं वीरं जानकीशोकनाशनं कपीशमक्षहन्तारं वन्दे लङ्काभयङ्करम् उल्लङ्घ्य सिन्धोस्सलिलं सलीलं यशोकवह्निं जनकात्मजायाः आदाय तेनैव ददाह लङ्कां नमामि तं प्राञ्जलिराञ्जनेयम् आञ्जनेयमतिपाटलाननं काञ्चनाद्रिकमणीय विग्रहम् पारिजाततरुमूलवासिनं भावयामि पवमानानन्दनं यत्र यत्र रघुनाथकीर्तनं तत्र तत्र कृतमस्तकाञ्जलिं बाष्पवारि परिपूर्णलोचनं मारुतिं नमत राक्षसान्तकम् मनोजवं मारुततुल्यवेगं जितेन्द्रियं बुद्धिमतां वरिष्ठं वातात्मजं वानरयूथमुख्यं श्रीरामदूतं शिरसा नमामि यः कर्णाञ्जलिसम्पुटैरहरः सम्यक् पिबत्यादरात् वाल्मीकेर्वदनारविन्दगणितं रामायणाख्यं मधु जन्मव्याधिजराविपत्तिमरणैरत्यन्तसोपद्रवं संसारं सविहाय गच्छति पुमान् विष्णोः पदं शाश्वतम् तदुपगतसमाससन्धियोगं सममधुरोपणतार्थवाक्यबद्धं रघुवरचरितं मुनिप्रणीतं दशशिरशश्च पदं निशामयितुं वाल्मीकिगिरिसम्भूता रामसागरगामिनी पुनातु पुवनं पुण्या रामायण महानदी श्लोकसारसमाकीर्णं सर्गकल्लोलसङ्कुलं काण्डग्राहमहामीनं वन्दे रामायणार्णवं वेदवेद्ये परे पुंसि जाते दशरथात्मजे वेदः प्राचेदसादासीत् साक्षाद् रामायणात्मना वैदेही सहितं सुरद्रुमतले हैमे महामण्टपे मध्ये पुष्पकमासने मणिमये वीरासने सुस्थितम् अग्रे वाचयति प्रवञ्जनसुते तत्त्वं मुनिभ्यः परं व्याख्यान्तं भरतादिभिः परिवृतं रामं भजे श्यामलं वामे भूमिसुता पुरश्च हनुमान् पश्चात् सुमित्रासुतः शत्रुघ्नो भरतश्च पार्श्वतलयोर्वायुवादिकोणेषु च सुग्रीवश्च विभीषणश्च युवराट् तारासुतो जाम्बवान्
मध्ये नील सरोज कोमलुरुचिं रामं भजे श्यामलं नमोस्तु रामाय लक्ष्मणाय देव्यै सतस्यै जनकात्मजायै नमोस्तु रुद्रेन्द्रय मानिलेभ्यो नमोस्तु चन्द्रार्कमरुद्रनेभ्यः सकृदेव प्रपन्नाय तवास्मीति च याचते अभयं सर्वभूतेभ्यो ददाम्येतद्व्रतं मम मदन्वये मत्पितृभिर्मया च महर्षितुल्यैर्महितो महात्मा मद्भागतेयो मणिनूपुराढ्यः कोदण्डरामः कुलदैवतं मे जानकीकान्तस्मरणं जय जय राम राम। राम गुणங்கள் அப்படிங்கிறது ஒரு பெரிய சமுத்திரம். அந்த சமுத்திரத்தை பாகவதாள்னா அனுபவிச்சிருக்கா. ஸ்ரீ ராமகதாமிருத சாரம் என்கின்ற கிரந்தத்துல தாத்தா அனுபவிச்சிருக்கா. அதுலேருந்து இன்னைக்கு ஒரு ஸ்லோகம் பார்க்கலாம். सौन्दर्यञ्जनकाय तात सविधे सौशील्यमादर्शितं सौलभ्यं च गुहाय वारिनिधये गाम्भीर्यमत्यद्भुतम् औदार्यं च विभीषणाय कपये वात्सल्यमप्यार्जवं राक्षस्यै च मयि प्रभो रघुपते कारुण्यमव्याजतः। सौन्दर्यं जनकाय ஜனகனிடத்துல சௌந்தர்யத்தை காமிச்சேன். ராமலக்ஷ்மணால் விஸ்வாமித்திரரோட கூட ஜனக மகாராஜாவோட சபைக்கு வரா. ராமலக்ஷ்மணால பார்த்து ஜனகர் கேட்கிறார், இமௌ குமாரோ பத்ரம் தே தேவதுல்ய பராக்கிரமோ கஜசிம்மகதி வீரோ ஷார்தூல விஷபோபமோ इमौ कुमारौ भद्रं ते देवतुल्य पराक्रमौ। इवा रेंडु पेरु यारु? देवर्गळुक्कु ईडान पराक्रमम् उडियवाळा इरुक्काळे। गजसिंहगति वीरौ, यानैक्कु सिंहत्तुक्कु उडैय गतिय उडियवाळा इरुक्काळे। शार्दूल वृषभोपमु, काट्टु काळय पोलियुम् पुलिय पोलियुम् इरुक्काळे। பத்மபத்ரேக்ஷணோ வீரோ, தாமரை போன்ற நீண்ட கண்களுடையவாளா இருக்காளே। கட்கதூணி தனுர்தரோ அஸ்வினா விவரூபேன சமுபஸ்தித யௌவனோ, கட்கதூணி தனுர்தரோ கையில வில்ல தோள்ள அம்புராதுனி இடுப்புல பட்டாக்கத்தி இதெல்லாம் வச்சுருக்காளே। அஸ்வினா விவரூபேன அஸ்வினி குமாரால் போல இருக்காளே। சமுபஸ்தித யௌவனத்துல இருக்காளே। யதுச்சைவ காம் பிராப்தௌ தேவலோகாதிஹாகதௌ கதம் பத்வ்யாமிஹ பிராப்தௌ கிமர்த்தம் கஸ்ய வாமுனே। தேவலோகத்திலேந்து தேவர்கள் இறங்கி வந்த மாதிரி இருக்காளே। இவா ரெண்டு பேரும் யாரோட பிள்ளைகள்? எதுக்காக இவ்வளவு தூரம் காலால நடந்து வந்தா? परस्परस्य सदृशौ प्रमाण इंगित चेष्टितैः काकपक्षधरौ वीरो श्रोतुमिच्छामि तत्वतः। परस्परस्य सदृशौ, रेंडु पेरु ओरे मारि इरुक्काले। सुरुल सुरान केशंगलुडैय वाळा इरुक्काले। इवा रेंडु पेरु यारोड पुल्लैगळ्? चंद्रा सूर्या चंद्रा எப்படி ஆகாசத்தை அலங்கரிக்கிறாளோ இவா ரெண்டு பேரும் அந்த மாதிரி பூலோகத்தை அலங்கரிக்கிறாளே, இவா ரெண்டு பேரும் யாரு அப்படின்னு ஜனக மகாராஜா கேக்குறார். இந்த மாதிரி ஜனகனிடத்துல சௌந்தர்யத்தை காமிச்சே. சௌந்தர்யம் ஜனகாய தாத்த சவிதே சௌஷீல்யம் ஆதர்ஷிதம், அப்பாவினிடத்துல சௌஷீல்யத்தை காமிச்சேன். ஒவ்வொரு தடவை ராமர் வரும்பொழுதும் அப்பாவுக்கு நமஸ்காரம் பண்றார். காட்டுக்கு போ அப்படின்னு சொல்ற அப்பாவையும் பார்த்து நான் காட்டுக்கு போயிட்டு வரேன்ப்பா அப்படின்னு சொல்றார். காட்டுக்கு போ அப்படின்னு சொல்ல தயங்குற அப்பாவை பார்த்து
எதுக்கு இப்படி தயங்குறே? பிராங்கா இருக்கலாமே, நான் தானே அப்படின்னு சொல்றார். மேல கைக்கு அம்மாவை பார்த்து சொல்றார், பக்ஷயேயம் விஷம் தீக்ஷ்ணம் மஜ்ஜேயம் அபிசார்ணவே நியுக்தோ குருணா பித்ரான் ரிபேன ச ஹிதேன ச. அப்பா சொன்னா நான் வந்து விஷத்தையும் சாப்பிடுவேன், சமுத்திரத்துல குதிக்கணும்னாலும் குதிப்பேன். அவர் குருன்னா நான் சிஷ்யன், அவர் அப்பானா நான் புள்ள, அவர் ராஜானா நான் பிரஜை அப்படின்னு கைகேயி அம்மாவை பார்த்து ராமர் சொல்றார். இந்த மாதிரி தசரத மகாராஜாட்ட சௌஷீல்யத்தை காமிச்சேன், அப்பாவிடத்துல சௌஷீல்யத்தை காமிச்சேன். சௌலபியஞ்ச குஹாய, குஹனிடத்துல சௌலபியத்தை காமிச்சேன். கங்கா நதி தீரத்துல ராமர் உட்கார்ந்துட்டு இருக்கார். எதுக்கு உட்கார்ந்துக்கணும்? மேல போலாமே, கங்கையை கடந்து போலாமே அப்படின்னு இல்லாம குஹனை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக உட்கார்ந்துட்டு இருக்கார். குஹன் வரா அப்படின்னே உட்கார்ந்துட்டு இருக்கிற இடத்துல இருந்து எழுந்து ஓடி போய் குஹனை கட்டிக்கிறார். ததோ நிஷாதாதிபதிம் திருஷ்ட்வா தூராதுபஸ்திதம் சஹ சௌமித்ரினா ராமஹ சமாகச்சது குஹேன சஹ தத்ர ராஜா குஹோ நாம ராமஸ்யாத்ம சமஸ்சகா நிஷாத ஜாத்யோ பலவான் ஸ்தபதிஷ்சேதி விஷ்ருதஹ. குஹன் வரான் அப்படிங்கிறத பார்த்து இங்கேருந்து லக்ஷ்மணரையும் அழைச்சிண்டு ஓடி போய் குஹனை கட்டிக்கிறாராம். மந்த சமீரே கங்கா தீரே மந்தாரமூலே நீஷண்ணம் மைதிலி சஹிதம் லக்ஷ்மண மஹீதம் மேகஷ்யாமலம் சுப்ரசன்னம் ததர்ஷ ரகுவீரம் கிராத ரஜ ததர்ஷ ரகுவீரம் கிராத ரஜ தாபஸ வேஷம் தபோதன போஷம் தாமர சாக்ஷம் அவலோக்ய தாப சஹிதா பாபரஹிதா ப்ருச்சதி கூஷலம் ப்ராதரம் விலோக்ய ததர்ஷ ரகுவீரம் கிராத ரஜ தயயாஷ்லிஷ்யதி தம் யுவராஜஹ ததர்ஷ ரகுவீரம் கிராத ரஜ தத்வோபஹாரம் க்ருத்வோபசாரம் ஷ்ருத்வா தத்கதாம் கிராத
नत्वा चरणम् प्रेमिका बरणम् नत्वा चरणम् प्रेमिका भरणम् भक्त्यारुरोद भागवत ददश भूवीरम् किरातराजः दययाश्लिष्यति तं युवराजः ददश भूवीरम् किरातराजः। இந்த மாதிரி குஹன் இடத்துல சௌஷீல்யத்தை காமிச்சு வாரிநிதையே காம்பீரியம் அத்தியுதம் சமுத்திரராஜன்ட்ட காம்பீரியத்தை காமிச்சு மூணு நாள் தபஸ் பண்ணியும் சமுத்திரராஜன் வெளில வரல அப்படின்னோனேதான் காம்பீரியத்தை காமிச்சான்னு இல்லையா? படுத்துட்டு இருக்கும் பொழுது கர்ப்பசயனத்துல படுத்துட்டு இருக்கும் பொழுது காம்பீரியத்தை தான் காமிச்சுன்னு படுத்துட்டு இருக்காரா? அதனாலதான் பிரதிஷிஷ்யே அப்படிங்கிற பதத்தை போட்டார் வால்மீகி அப்படின்னு நம்பில்லை சொல்ற. சிஷ்யே அப்படின்னா படுத்துட்டு இருக்கார் அப்படின்னு எடுத்துக்கலாம். பிரதி அப்படிங்கிற உபசர்க்கம் அதாவது ப்ரிஃபிக்ஸ் விழுந்திருக்கிறதுனால சமுத்திரத்துக்கு கம்பீட் பண்ணிட்டு படுத்துட்டு இருக்கார் அப்படின்னு நம்பில்லை வியாக்கியானம் பண்றார். கருணையின் கடல் கிடந்தனர் அப்படின்னு கம்பனும் சொல்றார். அங்க கடல் இருக்கா, இன்னொரு பக்கம் அந்த கடலுக்கு கம்பீட் பண்ணிட்டு கருணையோட கடல் வந்து தர்பாசயனத்துல படுத்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்றார். ராமர் தர்பாசயனத்துல படுத்துட்டு இருக்கார். ததசாகர வேளாயாம் தர்பாணாஸ்தி ராகவா அஞ்சலிம் பிராண்முகா கிருத்வா பிரதிஷிஷ்யே மகோததேஹே பாஹும் புஜக போகாபம் உபதாய ரிசூதனஹ ஜாதரூபமயைஷ்சைவ பூஷணை பூஷிதம் புரா வரகாஞ்சன கேயூர முக்தா பிரவர பூஷணைஹி புஜைஹி பரமநாரீணாம் அபிமிஷ்டம் அநேகதா சந்தனாவருபிஷ்சைவ புரஸ்தாத திவாசிதம் பாலசூரிய பிரதீகாஷைஹி சந்தனைருபசோபிதம் சயனே சோத்தமாங்கேன சீதையா சோபிதம் புரா தக்ஷகஸ்யேவ சம்போகம் கங்காஜலநிஷேவிதம் சம்யுகே யுக சங்காஷம் சத்ரூணாம் சோகவர்தனம் சுஹ்ருதானந்தனம் தீர்கம் சாகராந்த வியபாஷயம் அஸ்யதா ச புனஸ்தவ்யம் ஜாகாத விகதத்வஜம் தக்ஷிணா தக்ஷிணம் பாஹும் மகாபரிக சன்னிபம் கோசஹஸ்ர பிரதாதாரம் உபதாய மகத்புஜம் அத்யமே மரணம் பாத தரணம் சாகரஸ்ய வா அத்யமே தரணம் பாத மரணம் சாகரஸ்ய வா இதி ராமோ மதிம் கிருத்வா மகாபாஹுர் மகோததிம் அதிசிஷ்யே ச விதிவத் பிரயதோ நியதோ முனி ததசாகர வேளாயாம் தர்பாணாஸ்தி ராகவஹ அஞ்சலிம் பிராண்முகஹ கிருத்வா பிரதிஷிஷ்யே மகோததே. ராமர் தர்பசயனத்துல படுத்துட்டு இருக்கும் பொழுது வால்மீகி ராமரோட புஜதண்டங்களை வர்ணிக்கிறார். பாஹும் புஜக போகாபம் உபதாயா ரிசூதனா ராமரோஜ புஜதண்டத்தை பார்த்தா ஆதிசேஷன் படையெடுத்த மாதிரி இருக்கான். அந்த மாதிரியான புஜதண்டத்தை தலையணையா வச்சுட்டு ராமர் படுத்துட்டு இருக்கார்.
ज्योतिरूपमैश्चैव भूषणैर्भूषितं पुरा वरकाञ्चनकेयूर मुक्ता प्रवरभूषणैः भुजैः परमणारीणाम् अभिवृष्टम् अनेकदा. அந்த புஜதண்டத்துல முன்னாடி கங்கணங்கள்லாம் கட்டியிருந்துதான், நிறைய பூஷணங்கள் இருந்துதான். அந்த மாதிரியான புஜதண்டத்தை தலையணியா வச்சுட்டு ராமர் படுத்துட்டு இருக்கார். பாலசூரிய பிரதீகாஷை சந்தனேரூப சோபிதம். அந்த புஜதண்டத்துல சந்தனங்கள்லாம் பூஷிச்சிருந்திருக்குமா? சந்தனைருபசோபிதம் சயனே சோத்தமாங்கேன சீதையா சோபிதம் புரா. அந்த புஜதண்டத்தை தான் சீதாதேவி தலையணையா வச்சுட்டு படுத்துட்டு இருப்பாளாம். அந்த புஜதண்டத்தை தலையணையா வச்சுட்டு இப்போ ராமர் படுத்துட்டு இருக்கார். சீதையா சோபிதம் புரா தக்ஷகஸ்யேவ சம்போகம் கங்காஜலே நிஷேவிதம் சம்யுகே யுக சங்காஷம் சத்ரூணாம் சோகவர்தனாம். அந்த புஜதண்டம் புக்கானுபங்கமான பானங்களை போட்டு சத்ருக்களை நாசிக்கக்கூடிய புஜதண்டமா? பக்தாளுக்கு அபயமுத்திரை காட்டக்கூடிய புஜதண்டங்களா புஜதண்டமா? சாதுக்களை ரட்சிக்கக்கூடிய புஜதண்டமா? நான்கையரை தட்டி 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 தழும்பேய புஜதண்டமா? அந்த மாதிரியான புஜதண்டத்தை இப்போ ராமர் தலையணையா வச்சுட்டு படுத்துட்டு இருக்கார். மூணு நாள் ஆகுது. மூன்று நாள்கள் கழிச்சு சமுத்திரராஜன் வரல. வானராள்லாம் பாக்குறா, மூன்று நாள் தபஸ் பண்ண சமுத்திரராஜன் வரல, என்ன பண்ண போறார் அப்படின்னு பாக்குறா அவள்லாம். ராமருக்கு கோபம் அப்படிங்கிறது வெளிப்படையா தெரியாதான். ராமருக்கு கோபம் அப்படின்னா ரொம்ப வெள்ள காண்பிக்க மாட்டார். ராமருக்கு கோபம் அப்படிங்கிறதே தெரியாது, அது ரொம்ப சில பேருக்கு மட்டும் தெரியுமா? ராமர் மேல லக்ஷ்மணரை பார்த்து சொல்றார், சாபமானய சௌமித்ரே ஷராம் ஷாஷி விஷோபமான். லக்ஷ்மணா அந்த வில்லடு அப்படின்னு சொல்றார். வில்லெடுத்தா ராமர் என்ன பண்ணுவார் அப்படின்னு லக்ஷ்மணருக்கு தெரியும். அதனால வில்லு எடுக்காம அப்படியே நிக்கிறார். அப்போ ராமர் சௌமித்ரே அப்படின்னு கூப்பிடுறார். ஏன் சௌமித்ரே அப்படின்னு கூப்பிடணும் அப்படின்னா, சுமித்ரா புத்ரா அந்த வில்லெடுப்பா அப்படின்னா, காட்டு கிளம்பொழுது சுமித்ரம்மா சொல்லி அமைச்சாலாம், ராமருக்கு கைங்கரியம் பண்ணிட்டு காட்டுல இருப்பா அப்படின்னு சொல்லி அமைச்சாலாம். அதனால சௌமித்ரே அப்படின்னு அழைக்கிறார். அப்போ வில்ல எடுத்திருந்தார், வில்ல மட்டும் எடுத்திருந்தார். வில்ல எடுத்துட்டா அப்படின்னா வில்லு அம்புரா துணி இதெல்லாம் எடுத்துடணும் இல்லையா? வில்ல மட்டும் எடுத்து தந்தார். ஷராம்ஷ பானங்களையும் எடுப்பா, பானங்கள்லாம் எடுத்தார். சாதாரணமான பானங்கள்லாம் எடுத்தார். ஆஷி விஷோபமான இதெல்லாம் கேட்கலப்பா, இந்த சமுத்திரத்தை வற்றடிக்க வல்ல பானங்களை கேட்டேன் அப்படின்னு சொன்னார். அப்போ அஸ்திரங்கள்லாம் எடுத்துந்தார் லக்ஷ்மணர். இப்போ என்ன பண்ண போறார் அப்படின்னா, சமுத்திரம் சோஷயிஷ்யாமி பத்யாம் யாந்து பிளவங்கமாஹா, இந்த சமுத்திரத்தை வற்ற அடிக்கலாம், வற்ற அடிச்சா வானரர்கள்லாம் காலால் நடந்து போலாம் இல்லையா, அதனால வற்ற அடிக்கலாம் அப்படின்னு பாக்குனேன் அப்படின்னோடனேதான் வானரர்கள்லாம் ஆ அப்படின்னு பார்த்தாலாம். மேல ஆக்னேயாஸ்திரத்தை பிரயோகம் பண்றார், அது ஜொலிச்சுட்டு போய் சமுத்திரத்து மேல வந்து விழுந்து அதுல சமுத்திரங்களோட அலைய மேல தூக்கி மேரு மந்திர பர்வகத்தங்களை போல மேல தூக்கிதான். அலைகள்ல இருந்து புகைகள்லாம் வருதான். இப்படி இப்படி நடந்தும் சமுத்திரராஜன் வெளில வரல. அப்போ பிரம்மாஸ்திரத்தை
உபமந்திரிக்கிறார், அபிமந்திரிக்கிறார், பிரயோகம் பண்ணல. ஆனா அபிமந்திரிக்கும் பொழுதே அதோட சிம்டம்ஸ்லாம் தெரியுதான். மலைகள்லாம் திக்காடுறது, மலைகள்லாம் மேரும் மந்திர பர்வதங்கள் போல இழந்து, மழையே பொழியாம இடி இடி அடிக்கிறதும், தேவர்கள்லாம் கூடுறா, எல்லாம் நடந்து மேல சமுத்திரராஜன் மெல்ல வந்து நாமர் சரணாகதி பண்றா. அதான் வாரினதையே காம்பீரியம். சமுத்திரராஜன் இடத்துல காம்பீரியத்தை காமிச்சி, ஔதார்யஞ்ச விபீஷணாய, விபீஷணன் இடத்துல ஔதார்யத்தை காமிச்சி. விபீஷணன் ராவணன்ட்ட எவ்வளோ தடவை சொல்லி பார்க்குறார் சீத்தையை திரும்பி கொடுத்துருங்கோ அப்படின்னு. ராவணன் கேட்குறதா இல்லை, சீத்தையும் கொடுக்கறதா இல்லை. அப்போ விபீஷணன் கொடுக்க மாட்டான் அப்படின்னு தெரிஞ்சுட்டு அங்கே கிளம்பி வந்துடுறார். சமுத்திரத்தை கடந்து வரார், ராமர சரணாகதி பண்றார். சர்வலோக சரண்யாய ராகவாய மகாத்மனே நிவேதயதமாம் க்ஷிப்ரம் விபீஷணம் உபஸ்திதம். எல்லா உலகங்களுக்கும் சரண்யனா இருக்கக்கூடிய ராமர சரணாகதி பண்றேன், நான் தான் விபீஷணன், ராவணனோட தம்பி வந்திருக்கேன் அப்படின்னு விபீஷணன் சொல்றார். ஆகாசத்திலே இருந்து சொல்றார், ஹே ரகுவீரா சரணம் த்வமேவ மாதா த்வமேவ பிதா த்வமேவ ப்ராதா த்வமேவ சத்குரு த்வமேவ ஹே ரகுவீரா சரணம் சுக்ரீவன் இதெல்லாம் பார்த்துட்டு ராமர்கிட்ட வந்து, விபீஷணன் வந்திருக்கார் ராவணனோட தம்பியா, அவரை சேர்த்துக்க வேண்டாம் அப்படின்னு சுக்ரீவன் சொல்றார். ராமர் மேல இவாள்லாம் பார்த்து கேட்கிறார், ராஜா சேர்த்துக்க வேண்டாம் அப்படின்னு சொல்றார், உங்களுக்கெல்லாம் என்ன ஆசை அதை பண்ணலாம் அப்படின்னு சொல்றார். உங்களுக்கெல்லாம் என்ன ஆசை அப்படின்னு கேட்கிறார். எல்லாரும் சேர்த்துக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியும் ராமர் மேல சொல்றார், மித்ர பாவேன சம்பிராப்தம் நத்யஜேயம் கதஞ்சன தோஷோ யத்யபி தஸ்ய ஸ்யாத் சதாமேதத் அகர்ஹிதம். மித்ர பாவத்னால யார் ஒருவன் என்ன சரணாகதி பண்ணானோ அவனை நான் ஒரு காலம் கைவிட மாட்டேன். மேல சொல்றார், சக்ருதேவ பிரபன்னாய தவாஸ்மீதி சயாச்சதே அபயம் சர்வபூதேப்யோ ததாம்யேதத் வ்ரதம் மம. ராமா, நான் உன்னை சேர்ந்தவன் அப்படின்னு யாரத்தன் வந்துட்டானோ அவனை உலகமே எதிர்த்து இருந்தாலும், அவன்கிட்ட தோஷம் இருந்தாலும் நான் அவனை சேர்த்துப்பேன், கைவிட மாட்டேன் அப்படின்னு ராமர் சொல்றார். விபீஷணனையும் சேர்த்துக்கிறார். சேர்த்துண்டு ராவணன் இருக்கும் பொழுதும்
லங்கைக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கிறார் விபீஷணனுக்கு. இந்த மாதிரி விபீஷணன் இடத்துல ஔதாரியத்தை காமிச்சேல் ஔதாரியஞ்ச விபீஷணாய கபையே வாத்சல்யம், அங்கதன் இடத்துல வாத்சல்யத்தை காமிச்சேல். வாலி கிளம்பும் பொழுது ராமரை பார்த்து சொல்றான், என் புள்ள அங்கதன் ரொம்ப செல்லமா வளர்த்துட்டேன், நான் போயிட்டேன்னா அங்கதனை பார்த்துக்கிறதுக்கு யாரும் இல்லை, நீங்க தான் காப்பாத்தணும் அப்படின்னு சொல்றார். அப்போ ராமர் சொல்றார், கவலைப்படாதப்பா அங்கதன, நான் லக்ஷ்மண பரத சத்ருக்னால் மாதிரி பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றார். அப்படி அங்கதன்ட்ட வாத்சல்யத்தை காமிச்சேல் கபையே வாத்சல்யம் அப்யார்ஜவம் ராட்சசே, சூர்பனை கேட்ட போய் ஆர்ஜவத்தை காமிச்சேன், அவ எதுவோ வந்து வளரின் இருந்தா அதெல்லாம் கேட்டுன்னு இருந்தேன், மேல அவ கேட்டா நீங்க யாரு அப்படின்னு கேட்டா, அதுக்கும் ராமர் கனத்த ஸ்ரத்தையா பதில் சொல்லிட்டு இருந்தாராம், நானா தசரதனுக்குள்ள தசரதரோட வாக்க காப்பாத்துறதுக்காக நான் இவ்வளவு தூரம் வந்திருக்கேன் அப்படின்னு கனத்த ஸ்ரத்தையா அவரோட கதையெல்லாம் சொல்லிட்டு இருந்தாராம். ஏன் அப்படின்னா, அனுதம் நஹி ராமஸ்ய கதாச்சிதபி சம்மதம் விசேஷேனாஸ்ரமஸ்தானே சமீபே ஸ்ரீஜனஸ்ய ச. ராமர் பொய் சொல்ல மாட்டாராம், ஆசிரமங்கள்லயோ அதுவும் முக்கியமா ஸ்ரீஜனங்கள்ட்டையோ பொய் சொல்லவே மாட்டாராம், அதனால கனத்த ஸ்ரத்தையா அவரோட கதையெல்லாம் சொல்லின் வந்தார். இந்த மாதிரி ஷூர்பனை கேட்ட போய் ஆர்ஜவத்தை காமிச்சே மயி காருண்யம் அப்படின்னு தாத்தா சொல்றா. ஏன்னா தாத்தா அவ்வளோ காருண்ய ராமரோட காருண்யத்தை அவ்வளோ அனுபவிச்சிருக்கா, அதனால என்னிடத்துல காருண்யத்தை காமிச்சே அப்படின்னு சொல்றா. ஜனக்கனிடத்துல சௌந்தரியத்தை காமிச்சே, அப்பாவினிடத்துல சௌஷல்யத்தை காமிச்சே, குஹனிடத்துல சௌலபியத்தை காமிச்சே, சமுத்திரராஜன்ட்ட காம்பீரியத்தை காமிச்சே, ஔதாரியம் விபீஷண இடத்துல ஔதாரியத்தை காமிச்சே, விபீஷண கபையே வாத்சல்யம் அங்கதன் இடத்துல வாத்சல்யத்தை காமிச்சே, அப்யார்ஜவம் ராட்சசே அந்த சூர்பனை கேட்ட போய் ஆர்ஜவத்தை காமிச்சே, மயி காருண்யம் என்னிடத்துல காருண்யத்தை காமிச்சே அப்படின்னு தாத்தா இந்த ஸ்லோகத்துல சொல்றா. சௌந்தர்யஞ்சனகாய தாத்த சவிதே சௌஷீல்ய மாதர்ஷிதம் சௌலபியஞ்ச குஹாய வாரிணிதயே காம்பீர்யமத்யத்புதம் ஔதாரியஞ்ச விபீஷணாய கபயே வாத்சல்யமப்யார்ஜவம் ராட்சஸ்யை ச மயி பிரபோ ரகுபதே காருண்யமவ்யாஜதஹ. ஜானகி காந்தஸ்மரன் ஜெய ஜெய ராம ராம.